மம்மி ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வாயேன். ஒரு 5 minutes டா, இனி ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வரேன். அம்மா சாக்லேட்டாவது எடுத்துட்டு வாமா. ஒரு 2 minutes இரு. தண்ணியாவது எடுத்துட்டு வாயேன். 1 minute இருடி, தண்ணி கொண்டு வரேன். எல்லாமே 5 minutes 2 minutes 1 minuteங்க. என்னலாம் கிச்சன்ல போய் பண்றான்னு பாக்குறேன். வந்துட்டியா நீ? அம்மா தோசை ஊத்திட்டு இருந்தனா, ஒரே வேர்த்தது. சரி. அதனால ஃபேனும் போட முடியல. கொஞ்சம் சில் காத்து வாங்கலாம். ஏசி ரூம் போனா நீ கண்டுபிடிச்சிடுவ. அதனால நம்ம சில் காத்து வாங்கலாமே, கொஞ்சம் ஃப்ரிட்ஜ். ஏமா அப்படிலாம் பண்ற? அநியாயம் பண்ற. எனக்கும் வேர்க்கும்ல. அட போமா. ஏன்டா இப்படிலாம் அநியாயம் பண்ணுதியோ?